ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிரைஸ் தி லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மெய்ப்பனின் சத்தம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். பார்வோனோ இந்த முறையும் தன் இருதயத்தை கடினப்படுத்தி ஜனங்களை போக விடாதிருந்தான். பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டான், ஜனங்களை போக விடாதிருந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளையே, சில நேரங்கள் நமக்கு உதவியா இருக்கிற மக்கள் கூட, இல்லை நமக்கு தெரிந்தவர்கள் கூட, சில நேரங்கள் நமக்கு வர வேண்டியது கூட, நடக்க வேண்டியது நடக்காம, எதிராக இருக்கிறவர்கள் கடினப்பட்ட இருதயத்தோடு இருப்பாங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு கொடூரமான மனுஷனா இருக்காரு, அவங்களுக்கு தயவு செய்கிறாங்க, எனக்கு செய்ய மாட்டாங்களே, அவங்க சமாதானமா இருக்காங்க, நான் சமாதானமா இருக்க முடியலையே. இப்படிப்பட்ட சில காரியங்கள் இருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, மனிதர்களுடைய இருதயம் கடினப்பட்டிருந்தால் கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில தேவன் அனுமதிக்காம ஒன்றும் நடப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில மிக பாதிப்பு உண்டாக்குகிறதா? எனக்கு மட்டும் ஏன் இவைகள் பல நாட்களாய் நடக்காமல் இருக்கிறது? என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கவலைப்படாதீங்க. காலம் தாமதித்தாலும் கர்த்தர் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். உங்க வாழ்க்கையில வர வேண்டிய விஷயம், நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தாகும். ஏனென்றால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு பாரபட்சம் இல்லாதவர். உங்களுடைய கோரிக்கையானது, உங்களுடைய விண்ணப்பமானது, உங்களுடைய ஜெபமானது, உங்களுடைய வேண்டுதலானது நிச்சயமாகவே அது தேவனுக்கு உகந்ததென்றால், அது உங்கள் வாழ்க்கையில் வேண்டுமென்றால், உங்கள் வாழ்க்கையில் தர வேண்டும் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய திட்டம் தேவனுக்கு இருக்கும். நிச்சயம் அது நடந்தேறும். நீங்கள் அதுக்காக அதிக பிரயாசப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரம் இந்த நேரத்தில் உங்களுக்கு இது வேண்டாம், இல்லை உங்களுக்கு இது தகுதியாக இருக்காது, இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்காது, இதனால் பிரச்சனை வரும், பிற்காலங்களில் போராட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு காரியம் இருக்குன்னா தேவனை அதை நிறுத்தி போடுவார். அதனால் போய் ஆண்டவர்கிட்ட போய் போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தினால் அங்கே அவர் யார் என்பதை நிரூபிக்க விரும்புகிறார் என்று அர்த்தம். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தனைகள், சோதனைகள் எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்க கூட இருப்பார். அல்லேலூயா, கர்த்தர் கூட இருப்பார். ஏன் பயப்படுறீங்க? தைரியமாயிருங்கள். தேவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். சில நேரம் எங்கள் வாழ்க்கையில் சில கடினமான பகுதிகளை நாங்கள் பார்க்குறோம். சில மனிதர்கள் கடினமாய் நடந்து கொள்கிறார்கள். புரியவில்லை, ஏனென்று புரியவில்லைப்பா. ஆனாலும் நீங்கள் அனுமதிக்காமல் ஒன்றும் எங்கள் வாழ்க்கையில் நடக்காது என்பதை நாங்கள் உணர்கிறோம்ப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா. அன்பின் பிதாவே, உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகள் எத்தனை கடினமான பாதைகளை அனுபவிக்கிறாங்க, எத்தனை பிரச்சனை அனுபவிக்கிறாங்க, எவ்வளவு நாள் மனம் உடைந்து போகிறாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. ஆனால் நிச்சயம் பதில் செய்ய போகிறீர், நிச்சயம் அற்புதம் செய்ய போகிறீர், நிச்சயம் மாற்றத்தை உண்டு பண்ண போகிறீர். அது நிச்சயமாய் நடந்தேறும் என்பதில் சந்தேகம் இல்லாமல் நீர் பேசுகிறீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்ன தேவையோ அது சரியானது தடைபடாமல் செய்து கொடுப்பீராக. உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.